நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆலூ பாஜி. இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுங்கிறத இப்போ பார்ப்போம். பாயில் பண்ணி பீல் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோஸ் ஒரு 3, தக்காளி 2 தக்காளி மிக்சியில் போட்டு பியூரி ஃபார்மில் எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு என்னென்ன ஸ்பைஸ் பவுடர்ஸ் வேணுங்கிறத நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அது என்னென்ன போடுறோங்கிறது இப்போ பார்ப்போம். ஆம்ச்சூர் பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஃபுல் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் தண்ணி ஊற்றி கூட நம்ம ஊற்றலாம். ஏன்னா உங்களுக்கு கட்டி தட்டாமல் இதை கரைச்சி வச்சுட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். ஸோ இதை தவிர நமக்கு வேணுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு ஒரு 4 பல் பூண்டு, 1 இன்ச் இஞ்சி, அது ரெண்டையும் சேர்த்து ஒரு மார்ட்டர் அண்ட் பெஸ்டில் நல்லா இடித்து வச்சுருக்கேன். கசூரி மேத்தி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கு. 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த டிஷ்ஷோட ப்ராசஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஜீரகம் போட்டு பச்சை மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அதுலேயே இந்த இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ விரத நாளில் செய்கிறீங்க அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வெங்காயமும் போடலை. இப்போ இதில் இந்த இஞ்சி பூண்டு வதக்கிட்டு இந்த தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளியை அதில் சேர்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் போடணும். போட்டுட்டு தக்காளி இந்த ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷ் பண்ண உருளைக்கிழங்கை அதில் சேர்த்துடலாம். அப்போ தேவையான உப்பையும் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த கசூரி மேத்தி இலையை நல்லா க்ரஷ் பண்ணி அதில் சேர்க்கணும். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா அந்த உருளைக்கிழங்குல இந்த மசாலா நல்லா பிளெண்ட் ஆகணும். அது நல்லா கொதித்து வரும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதான். இந்த டிஷ் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கடாய் காஞ்சிட்ருக்கு. இதில் எண்ணெய் சேர்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கட் பண்ண பச்சை மிளகா, அப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துலாம். இப்போ தக்காளியை ஊற்றியாச்சு ஃபுல்லாக. இதில் இந்த ஸ்பைஸ் பவுடர்ஸை இப்போ ஆட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் இந்த மேஷ் பண்ண பொட்டேட்டோஸ் சேர்த்துடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். இது நீங்கள் வேணால் க்யூப்ஸாகவும் போட்டுக்கலாம். மேஷ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நான் இது பண்ணிங்கன்னா க்யூப்ஸாக போட்டுக்கலாம். இல்லை குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா வேக வைக்காத பொட்டேட்டோவை இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் விசில் விட்டிங்கன்னா அதுலேயே கூட குக் ஆகிடும். இப்போது இது எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு வேணுங்கிற தண்ணி சேர்த்துறேன் நான். ஏன்னா இதை மூடி போட்டு வைக்க போகிறோங்கிறனால ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாஜி கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம். அது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. குக் ஆகிருக்கும். இந்த இது பார்க்கலாம். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இதில் இந்த கசூரி மேத்தி நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணி போடணும் இந்த கசூரி மெத்தியை, அப்போ தான் அதோட ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இந்த சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்துறேன். இப்போ நம்மளுக்கு ஆலு பாஜி ரெடி ஆகிடுச்சு. இல்லை கார்னிஷிங்ஸோடு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. இது நீங்கள் வந்து பூரியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவன் ரொட்டி கூட கூட சாப்பிட்லாம், பட் பூரியோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். விரதம் போதெல்லாமும் பூரி சப்பாத்திக்கு இது எடுத்துக்கலாம் நீங்கள், இந்த இஞ்சி பூண்டு மட்டும் இல்லாமல். ஈவன் இந்த இந்தியன் பிரெட்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, இந்த வீட் பிரெட் அண்ட் மைதா பிரெட் வருது இல்லைங்களா, அந்த பிரெட்டுக்கு கூட நீங்கள் இதை மேலே சர்விங்காக எடுத்துக்கலாம். இப்போ பாவ் பாஜி மாதிரி இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாஜி மாதிரி இருக்கும் இது உங்களுக்கு. இது எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.